Hi friends, வணக்கம் and welcome to வைசு சேனல். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு ரசம் ரெசிபி தான் பார்க்க போறோம். அதாவது எப்படின்னா இந்த சளி இருமலை போக்கக்கூடிய தூதுவளை ரசம் தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். கொரோனா வேற ரொம்ப பரவிட்டு இருக்குதா, அந்த மாதிரி சமயத்துல இந்த தூதுவளை ரசம்லாம் வச்சு குடிச்சோம்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது அப்படின்னு எங்க அம்மா சொன்னாங்க. அதனால நாங்கள் தூதுவளை பறிக்கிறதுக்காக தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். ஒரு கைப்பிடி தூதுவளை பறிக்க போறோம். இங்க பாருங்க, இதுதான் தூதுவளை செடி. நல்லா பாருங்க, இங்க பாருங்க, நல்லா பாருங்க, இங்க பாருங்க. ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி வைலட் கலர் பூவில் இருக்கும் அதோட விதை. இது ஒரு கைப்பிடி பறிச்சுட்டு போயிட்டு நாங்கள் ரசம் வச்சு குடிக்க போகிறோம். இப்போ கொரோனா டைம்ங்கிறதுனால உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ இல்லை உங்கள் வீட்லேயோ இந்த மாதிரி தூதுவளை செடி இருந்ததுன்னா நல்லா ரசம் வச்சு குடிங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி இப்போ தான் என் வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கோயம்புத்தூரில் நேற்று நைட்டு பார்த்திங்கன்னா செம்ம மழை பெஞ்சுதுங்க. 2 மணி நேரம் விடாமல் மழை பெஞ்சுது. இப்போ நல்ல கூலிங்காக இருக்குது, வெயில் தெரியவே இல்லை. சரி, இப்போ நம்ம தூதுவளை இலையை பறிச்சுட்டு போயிடலாம். பாருங்கள், இதுதாங்க தூதுவளை இலை. ஒரு கைப்பிடி பறிச்சுட்டு வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ரசம் செஞ்சிடலாம். ரசத்துக்கு தேவையான அளவு புளியும் உப்பும் அப்புறம் தக்காளியும் ஊற வச்சுருக்குது. இப்போ அதுக்கு தேவையான மசாலா அரைச்சிடலாம். இப்போது தேவையான அளவு மிளகு, தேவையான அளவு மஞ்சத்தூள், தேவையான அளவு ஜீரகம், தேவையான அளவு மல்லி விதை அது போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு பூண்டு, ஒரு 4 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ அந்த மசாலாவையெல்லாம் அம்மியில் வச்சு நல்லா முணுக்கிக்கலாம். பூண்டையும் வெங்காயத்தையும் கடைசியில் வச்சு நச்சு எடுத்துக்கலாம். இப்போது உங்களுக்கு தூதுவளையை வந்து ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் நெய் விட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்த பருப்பு வெடிக்க விட்டுக்கலாம். இப்போ ரசத்தை தாளிச்சிடலாம். அதுக்கு 4-5 காஞ்ச மிளகாய் போட்டுட்டு ஒரு பிஞ்சு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம முணுக்கி வச்சுருக்கோம் இந்த மசாலா, ரசம் மசாலா, அந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போது உங்களுக்கு தூதுவளை வந்து நீங்கள் அரைச்சும் ஆட் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி முழுசாகவும் நெய்யில் வதக்கிட்டு ஆட் பண்ணிக்கலாம். அது உங்கள் விருப்பம்தான். இப்போ சின்ன பசங்க வீட்டில் இருந்தாங்கன்னா நீங்கள் அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க தூதுவளையை நல்லா நெய்யில் வதக்கிட்டு. இப்போது ரசம் வந்து நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்லங்க, புளி அப்புறம் தக்காளி உப்பு, அந்த தண்ணியை நல்லா வந்து பிசைஞ்சிட்டு இப்போது அந்த மசாலாவில் தூக்கி ஊற்றிடலாங்க. பாருங்கள், நல்ல மணக்க இருக்குது இந்த ரசம். திருப்பியும் சொல்கிறேன், உங்களுக்கு தூதுவளை வந்து முழுசாக நெய்யில் வதக்கிட்டும் போடலாம். இல்லைனா நீங்கள் வந்து மிக்சியில் ஒரு சுற்று ஓட்டிட்டு நீங்கள் இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம தூதுவளையை இந்த ரசத்தில் ஆட் பண்ணிடலாங்க. ஆட் பண்ணி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அதாவது 1 டீஸ்பூன் நெய்யில் நல்லா வதக்கின தூதுவளையை அப்படியே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நல்லா நொர கூட்டட்டும். நொர கூட்டினோன்னே இந்த ரசத்தை நம்ம இறக்கிடலாங்க. இப்போ கொரோனா சமயங்கிறதுனால இந்த ரசத்தை குடித்தோன்னா நம்மளுக்கு ரொம்ப நல்லது. நம்மளோட உடம்புல இருக்க இந்த சளி இருமலையெல்லாம் இது நல்லா குணப்படுத்தும். பாருங்கள், நல்லா வந்து இந்த மாதிரி நொர கூட்டி வந்தோன்னே ஆஃப் பண்ணிடணும். ரசம் வந்து கொதிக்கக்கூடாது, கொதிச்சா நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோதாங்க, நம்ம ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.